சீரடியில் நடந்த அற்புதமான கதை. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் ஒரு வயதான அம்மா தனது தோட்டத்தில் மிக சிறந்த அழகான பூவை கொண்டு சாய்பாபாவை சந்திக்க வந்தாங்க. அப்படியே சாய்பாபா காலடியில் அந்த பூவை வைத்தாங்க. பாபா புன்னகைத்து அந்த பூவை எடுத்துக்கொண்டு அவங்களிடம் கேட்டாங்க, அம்மா இந்த பூ எதற்காக என்று. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நெகிழ்ச்சியாக கூறினாங்க, பாபா இது என் மனமார்ந்த நன்றியும் அன்பும் அப்படின்னு. பாபா அந்த பூவை தலையில் வைத்தார். பிறகு சொன்னார், அன்பும் நன்றியும் கொடுத்தால் அது உலகில் மிகப்பெரிய புஷ்ப அர்ச்சனை என்று. அந்த நாளிலிருந்து அந்த அம்மாவின் வீடு அமைதியாலும் சந்தோஷத்தினாலும் நிரம்பி இருக்கிறது. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். जय जय साई नमो नमः सद्गुरु साई।